ஹாய் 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 எப்பப்போ நம்ம இயற்கையை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பல விஷயங்கள சொல்லும். எப்படின்னு பார்த்தோம்னா, நம்ப முடியாத விஷயங்கள். ஏன்னா இயற்கையில அவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு நமக்கு எப்பவுமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு அதிசயங்கள கொண்டது தான் இயற்கை. ஏன்னா நம்ம கண்ணால பார்த்தாலும் கூட ஒரு சில விஷயங்கள நம்மளால எப்பவும் நம்பவும் முடியாது. அத ஏத்துக்க முடியாத ஒரு அளவுக்கு இருக்கும். ஆனா இப்ப அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா உண்மதான். ஏன்னா பல விஷயங்கள் தான் இயற்கையா உருவாகியிருக்கு. ஏன்னா நம்ம எல்லாமே இப்ப எந்த ஒரு பொருளா இருந்தாலும் நம்மளோட எப்படி சொல்றது? நம்மளோட அறிவுகள வச்சு பயன்படுத்தி எல்லாமே ஒரு செயற்கை பொருள உருவாக்கிக்கிட்டு நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நம்ம அமைச்சுக்கிறோம். ஆனா இயற்கை நமக்கு தேவையே இல்ல. அந்த எப்படி சொல்றது? செயற்கை முறையில நம்ம உருவாக்குறதுக்கு தேவையான அத்தன வளங்களையும் நமக்கு இந்த இயற்கை நமக்கு இதுக்கு தருது. அந்த அளவுக்கு நமக்கு இயற்கை ஒரு முக்கியமான ஒரு ஆதாரமா நமக்கு இருக்கு. அப்படி பார்க்குறப்ப நம்ம கண்ணால பார்த்தா தான் நம்ப முடியும் அப்படிங்கிற விஷயங்களும் நிறையவே இருக்கு. பட் இருந்தாலும் கண்ணால பார்த்தா கூட இது உண்மையா இருக்குமா? அப்படின்னு கூட நமக்கு நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாமே வரும். ஏன்னா அந்த அளவுக்கு இயற்கைய பார்த்து நமக்கு இன்னும் எப்படி சொல்றதுன்னா, ஒரு வியப்பூட்டக்கூடிய அதாவது அதிர்ச்சி தரக்கூடிய பல விஷயங்கள இந்த இயற்கைக்குள்ள அடங்கியிருக்குன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அத இப்ப பார்த்தோம்னு வச்சுக்கங்களேன், இந்த மரங்கள் அதாவது மரம் நம்ம பச்சை மரம் இல்லைன்னா காஞ்ச மரம் எல்லாமே பார்த்துருப்போம். ஏன்னா பச்சை மரம் இருக்கும்போது அதுலேருந்து உள்ள திரவங்கள் வெளியே வரும். காஞ்ச மரமா இருந்து பார்த்தோம்னா வெறும் துகள்கள், அதாவது மரத்தூள், சாதாரண மரத்தூள் இருக்குல்ல, அந்த மாரி தூள் தான் வரும். பட் வேற சில மரங்கள்லாம் இருக்கும்போது பார்த்தோம்னா, அந்த மரத்துக்குள்ள இருந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மரத்த அறுக்கும்போது இல்லைன்னா ஒரு சில மரங்கள்ல அறுக்கும்போது பார்த்தோம்னா, அதுலேருந்து சில திரவங்கள் வெளிய வரும். அதாவது அந்த திரவங்கள் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பிசின் மாரி, அதாவது உள்ளேருந்து வர அந்த நீர் பதம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நீர் பதம் பார்த்தோம்னா இத கையில ஒட்டுனாவே வச்சுக்கோங்க, அதாவது பால பார்த்தோம்னா தொட்டோம்னு வச்சுக்கோங்க, இது ரொம்ப பிசுப்பா இருக்கும். பிசினுடையதா. அது பயங்கர ரொம்ப எப்படி சொல்றது? ரொம்ப இறுக்கமா இருக்கக்கூடிய பிசின்கள். அது நம்ம பார்த்துருப்போம். ஆனா அந்த மாரி மரத்தால அறுக்கும்போது இல்லைன்னா அந்த வெள்ள கலர்ல மரப்பால்ன்னு சொல்லுவாங்க. அது மாரி லிக்விட் வெளிய வரும். ஆனா பட் இப்ப என்ன பார்த்தோம்னா, இந்த மரங்கள் பார்த்தோம்னா ரொம்பவே நமக்கு ஆச்சரியமா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த மரங்கள் வந்து எப்படி சொல்றது? அந்த மரங்கள அறுத்தாவே மரத்துலேருந்து ரத்தம் வடியக்கூடிய ஒரு மரம்னு கூட சொல்லலாம். அதாவது டிராகன் பிளட் ட்ரீ அப்படின்னு கூட சொல்றாங்க இந்த மரத்த. அதாவது இந்த மரத்த நம்ம வெட்டினோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது மரத்த அறுக்கும்போது, அந்த மரத்துலருந்து சிவப்பு நிற ரத்தம் கலர்ல அதாவது திரவம் வெளிய வருது அப்படின்ட்டு கூட சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தோம்னா, அந்த மரத்த வெட்டும்போது அந்த மரப்பட்டைகள்ல இருந்து பார்த்தோம்னா ரத்தம் வெளிய வருது. அது ரத்தம்னா சிறப்பு நிற ரத்தம் மாரியே லிக்விடா ஃபுல்லா பிளட் ட்ரீன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரத்த திரவம் அப்படிங்கிற இந்த திரவம் அந்த மரத்துலருந்து வெளிய வருது. அதனால தான் என்னன்னு சொல்றாங்கன்னா, இந்த மரத்த பிளட் ட்ரீ அதாவது டிராகன் பிளட் ட்ரீன்னு கூட சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த மரத்துல பார்த்தோம்னா, எப்படி சொல்றது? சிவப்பு நிற திரவம் வெளிய வருது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தோம்னு வச்சுக்கங்களேன், மத்த மரங்கள் மாரி இல்லாம இது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மரங்கள் பார்த்தோம்னு வச்சுக்கங்களேன், ரொம்ப தடிமனா ரொம்ப வலிமையாவும் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதோட வடிவத்தையே பார்த்தோம்னு வச்சுக்கங்களேன், ஒரு குடை இருக்குது பார்த்தீங்களா? கொடை, அந்த மாரி அமைப்புல வளரக்கூடியது அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான இருக்கக்கூடியது தான் இந்த மரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மரங்கள் ரொம்பவும் வித்தியாசமா இருக்கக்கூடியது. ஏன்னா பார்த்தோம்னா மத்த மரங்களுக்கும் இந்த மரங்களுக்கு சாதாரணமா இல்லாம ரொம்ப மாற்றங்கள் நிறையவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த மரங்கள்ல அறுக்கும்போது, வெட்டும்போது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், "என்ன வெட்டாதீங்க" அப்படின்னு சொல்லி அந்த மரம் ரத்த கண்ணீர் விடுற மாரி, அதாவது அழுவுதுன்னு சொல்லலாம். அழுவும்போது ரத்தமா கண்ணீர் வருது அப்படின்னு சொல்ற அளவுக்கு கூடிய ஒரு பயங்கரமான ஃபீலிங்ஸ் உருவாக்கக்கூடியது தான் இந்த மரம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது சாதாரணமா பார்க்கும்போது ஒரு மரம் தான். ஆனா அத வெட்டும்போது பார்த்தோம்னா, ரத்த திரவம் வெளிய வரும்போது ரொம்பவும் பயங்கரமா இருக்கும். ஏன்னா மற்ற விஷயங்கள் நம்ம நமக்கு ஆச்சரியங்கள் தரக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்கும். ஆனா ஒரு சில விஷயங்கள் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஏன்னா இயற்கை அந்த அளவுக்கு ஏன்னா இப்ப திடீர்னு பேயி, பூச்சி இந்த மாரிலாம் சொல்லும்போது என்ன வச்சுக்கோங்களேன், நமக்கு நமக்கு உடம்பு இல்லாமல் உடம்பே சிலிர்த்து போயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கள் வெளிய வரும். ஆனா திடீர்னு இப்போ மத்த மரங்கள வெட்டும்போதும், இந்த மரத்த வெட்டும்போது திடீர்னு சிவப்பு நிறத்துல வரும்போது ரத்தம் வெளிய வர மாரி இருக்கும். அப்ப அத பார்த்தோம்னா எந்த அளவுக்கு நமக்கு பயமா இருக்கும். அந்த அளவுக்கு தான் அந்த மாரி தான் இந்த மரத்த சொல்றாங்க. ஏன்னா இது ரொம்ப வித்தியாசமா இருக்கக்கூடியது அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க.
பார்த்தோம்னு வச்சுக்கங்களேன், இந்த மரம் வந்து ரொம்பவும் வந்து ஆச்சரியமா தரக்கூடிய ஒரு மரம் தான் சொல்லணும். ஏன்னா வந்து இது வந்து இதோட அமைப்பு பார்த்தோம்னு வச்சுக்கங்களேன், ரொம்ப வந்து வித்தியாசமா தான் இருக்குது. ஏன்னா குடை மாரி இருக்கிறது, இந்த மாரி இது மரத்தில வந்து பார்த்தோம்னா ரத்தம் திரவம் வெளிய வருது. இந்த மாரி பல விஷயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மரம் வந்து வாழ்றதுக்கு பார்த்தோம்னு வச்சுக்கங்களேன், இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா, எல்லா மரங்களுமே வந்து தண்ணி ஈரப்பதம் வந்து கண்டிப்பா முக்கியமா தேவை. ஏன்னா ஈரப்பதத்தில தான் மற்ற மரங்கள் எல்லாமே வந்து வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மரம் பார்த்தோம்னு வச்சுக்கங்களேன், ஆனா வந்து ஈரப்பதம் தேவையில்ல. இதுக்கு வந்து அதிக வெப்பத்திலயும் கூட இந்த மரம் வந்து உயிர் வளரக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வறண்ட பகுதியில கூட இந்த மரம் வந்து உயிர் எப்படி சொல்றது வளரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆ ஆ ஆச்சரியமா தான் வரக்கூடியது. ஏன்னா வந்து ரொம்ப அதிக வெப்பநிலையில பார்த்தோம்னா, இந்த மரம் வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு இதோட வருஷம் இது வந்து ஆயுள் பார்த்தோம்னு வச்சுக்கங்களேன், மற்ற மரங்கள்லாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 70, 80 வருஷம், 100 வருஷம். இந்த ஆலமரம்னு சொல்றோம்ல, அதுக்கு தான் எவ்வளோ வயசு, அதுக்கு தான் வந்து பல வருஷங்கள், பல 100 வருஷங்கள் ஆகும். ஆனா அதே மாரி இந்த மரம் பார்த்தோம்னு வச்சுக்கங்களேன், இந்த டிராகன் பிளட் ட்ரீ அப்படிங்கிற இந்த மரம் பார்த்தோம்னா, அதாவது கிட்டத்தட்ட 650 வருஷங்கள் வந்து வாழக்கூடியதுன்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து 650 வருஷம் இந்த மரத்தோட ஆயுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு வலிமையா இருக்கக்கூடியது இந்த மரம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏன்னா வந்து இதோட வேர்கள் பார்த்தோம்னா ரொம்பவும் ஆழமா போகும். ஏன்னா அந்த ஈரப்பதத்த வந்து உரியறதுக்கோசரம் வந்து பூமிக்கு அடியில பார்த்தோம்னா அதோட வேர்கள் வந்து ரொம்ப ஆழமா போகக்கூடியது. அதனால வந்து இந்த மரங்கள் வந்து ரொம்ப வலிமையா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பார்த்தோம்னா வச்சுக்கங்களேன், இந்த மரங்கள் வந்து ஏமன்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏமன் பகுதியில இருக்கு. அதாவது சக்கோட்டா அப்படிங்கிற தீவுல வந்து இந்த மரம் வந்து அதிகமாவே இருக்கு. அதிகமா அந்த பகுதியில வந்து இந்த மரம் டிராகன் பிளட் ட்ரீங்கிற மரம் வந்து அந்த பகுதியில அதிகமா இருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இந்த மரங்கள் வந்து பார்த்தோம்னா, எப்படி சொல்றதுன்னா, மருத்துவ குணத்துக்கு வந்து நிறையவே பயன்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து காய்ச்சல்ல ஆரம்பிச்சு அல்சர் வரையினான ப்ராப்ளத்துக்கு வந்து இந்த மரத்தில வருதுல்ல அந்த சிவப்பு நிற திரவம், அதாவது இந்த பிளட் அது வந்து எப்படி சொல்றதுன்னா, அது வந்து அத்தனை விஷயங்களுக்கும், அதாவது அத்தனை நோய்களுக்குமே பார்த்தோம்னா, ஒரு மருந்தா வந்து பயன்படுத்துறாங்க அந்த பகுதியில வாழ்ற மக்கள் அப்படின்னு வந்து இந்த மரத்த வந்து ரொம்ப வந்து ஆச்சரியமா சொல்றாங்க. ஏன்னா அதிலேருந்து வெளிய வர அந்த சிவப்பு நிற திரவம் இருக்குதுல்ல, அது வந்து அவைங்களுடைய அந்த எப்படி சொல்றது, இந்த நோய குணப்படுத்துறதுக்கு ஒரு மெடிசனா வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அந்த பகுதியில வாழ்ற மக்கள் இருக்காங்கல்ல, அதாவது எப்படி சொல்றது, இந்த சக்கோட்டா பகுதியில அதாவது அந்த மரங்கள் வளர பகுதியில இருக்கக்கூடிய அந்த மக்கள், அவங்க என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மரத்த வந்து முனிங்கா, முக்வா, அப்புறம் இல்லைன்னா இந்த நம்மளோட மொழியில வந்து இந்த பிளட்ரி, அதாவது ரத்தம் மரம், இந்த மாரி பல பேர் வந்து இந்த மரத்துக்கு வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து இந்த மரம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னு பல விதமான நோய்கள வந்து க்யூர் பண்ணுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த மரம். அதோட எனர்ஜிட்டிக் அந்த எப்படி சொல்றது? அதோடைய பவர். அந்த மரத்துல இருந்து வர அந்த திரவத்தையோடைய எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரு மிகப்பெரிய வளம். ஏன்னா, அந்த அளவுக்கு வந்து அந்த மரத்தோட சக்தி இருக்கு அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அதோட எதிர்ப்பு சக்திய கொண்டு தான் வந்து எல்லாத்தோடைய அந்த டிசீஸ வந்து க்யூர் பண்ணிட்டுருக்கோம். இது வந்து ஒரு வரம்னு கூட அவைங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மரத்த வந்து ரொம்ப வந்து ஆச்சரியமா தான் யூஸ் பண்ணி இருக்கு. ஏன்னா வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு வித்தியாசமான வடிவமைப்போட ஒரு மரம். அதோட வெப்பநிலையில வந்து அதாவது ரொம்ப வந்து வெப்ப சூடுல வந்து இந்த மரம் வந்து வளருது. அப்படின்னு வந்து இந்த மரத்த பத்தி சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது இந்த மாரி விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சா ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அத பத்தி பார்க்கலாம். தேங்க் யூ.